ஹாய், நம்ம கிட்ட ஒரு ஈவெண்ட்டுக்காக 25 உருளிஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த 8 inch தியா உருளி 5 numbers அண்ட் இந்த பீகாக் உருளி 20 numbers ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது ரெண்டுமே 8 inch தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிக்கலாம். சென்டரில் நம்ம ஃப்ளவர்ஸ் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்யூட்டான ஒரு ட்ரெடிஷ்னல் கிஃப்டிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி உருளிஸ் ஆர்டர் பண்ணணும், கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் மெசேஜ் போடுங்க, நான் நிறைய டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். திஸ் ஆர் வெரி க்யூட், ட்ரெடிஷ்னல், ஏஸ்தெட்டிக் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கிஃப்டிங்கும் கூட. ஸோ லீவ் மீ அ மெசேஜ், ஐ ஷேர் யூ ஆல் தி டீட்டெயில்ஸ். தேங்க்யூ. ஸோ இந்த கலெக்ஷன் ஆஃப் உருளிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வரலட்சுமி பூஜைக்காக தான் போயிட்டுருக்கு. 25 உருளிஸ் பேக் பண்ணிவிட்டு அதில் ஒரு கேர் கார்டும் போட்டு நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மெசேஜ் போடுங்க, டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன்.